வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு மணி விலாக்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட்ஸை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, ப்ராடக்ட் இல்லை, ஏன்னா இது வந்து ஒரே பாக்ஸில் தான் வந்திருக்கு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஹேவிங் ஸோ மெனி டூல்ஸ். இந்த டூல்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னோடய OnePlus 5 ஃபோன் வந்து ஆன் ஆகலை. இது வந்து என்றைக்கு நடந்தால் என்னோடய பர்த்டே முடிஞ்சு என்னோடய பர்த்டே அன்றைக்கி தான் அதுவும் ஆஃப் ஆகிடுச்சு. June 6 என் பர்த்டே அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோனும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறது ஸ்டாப் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த சார்ஜிங் டாக் சுத்தமாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஹெட்ஃபோன் ஜாக் ரொம்ப நாளாக ப்ளக்இன் பண்ணிட்டா கழண்டி வந்துடும், அது அப்படியே க்ரிப்பாக நிற்காது. அந்த ப்ராப்ளம் ரொம்ப நாளாக இருந்தது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு எப்படியும் ஒரு 7,000 to 8,000 ருபீஸ் ஷோரூமில் செலவாகும். சார்ஜிங் டாக்கும் ஹெட்ஃபோன் ஜாக்கும் சேர்ந்த மாதிரி அந்த ஸ்பேர் பார்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதை நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ அது வந்தோடனே நானே என் ஃபோனை சர்வீஸ் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். இது ரிஸ்க்கான விஷயந்தான். ஏன்னா இப்போ நான் ஷோரூம் போய் கொடுத்தேன்னா எனக்கு 6,000 to 7,000 இல்லை 7,000 to 8,000 ருபீஸ் செலவு ஆனாலும் ப்ராடக்ட் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பட் இப்போ நான் பண்ணுறது வந்து என்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, OnePlus 9 Pro. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, இல்லை நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு ஒரு இஷ்யூ கிடையாது. ஏன்னா இப்போ நான் இந்த ஃபோன் தான் என்னோடய ப்ரைமரி ஃபோன். ஸோ நான் அந்த ஃபோனில் வச்சு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துருக்கேன். ஸோ அதனால் அதுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிங்க. அந்த டூல்ஸ் தான் இது. அதை நான் வந்து இப்போது அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டூல்ஸ் வந்துருக்கு. இதை நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் தான் வாங்கினேன். அதாவது நான் ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா, என் ஃபோனை வந்து நான் ஷோரூமுக்கு சர்வீஸ் கொடுத்துட்டு நான் அமைதியாக கம்முன்னு உட்காந்துட்ருக்கலாம். பட் நான் இதை 2 பர்பஸ்க்காக பண்ணுறேன். சாரி, 2 பர்பஸ்ன்னு சொல்ல முடியாது, 3 பர்பஸ்ன்னு சொல்லலாம். 3 பர்பஸ்க்காக பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவு மிச்சம். 6,000 இது என்ன இஷ்யூன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த இஷ்யூவை நம்மளே ரெக்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு திங்க் பண்ண சொல்ல, ஓகே நம்மளால் அதை ரெக்டிஃபை பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு இஷ்யூ தான் இது. ஸோ அதுக்கு நான் ஏன் 6,000 to 7,000 இல்லை 7,000 to 8,000 ருபீஸ் நான் செலவு பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அது ஃபஸ்ட்டு ரீசன். செகண்ட் ரீசன் என்னென்னா, நானும் ஒரு நல்ல ஒரு தொழிலை கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். அது ஒரு செகண்ட் ரீசன். தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னா, யூடியூப் கண்டென்ட். இது ஒரு நல்ல யூடியூப் கண்டென்ட். தமிழில் யாரும் OnePlus 5ஓட ஃபோனை இது பண்ணி வீடியோ போட்டு நான் பார்க்கல. ஸோ have got the bill. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 448 ருபீஸ். 448 ருபீஸ் இதோட ப்ரைஸு. ஸோ தீஸ் ஆர் த டூல்ஸ். இதுதான் வந்திருக்கு. ஸோ இது என்னென்ன டூல்ஸ்ன்னு எனக்கு சுத்தமாக ஆக்சுவலாக ஐடியா இல்லை. பட் சில டூல்ஸ் எனக்கு பார்த்தா என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது என்னென்னு பிரிச்சுருவோம். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான் ஆக்சுவலாக. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஓகே, இது வந்து அந்த பிக்கர் போல் சின்ன சின்ன மைன்யூட் பார்ட்ஸ் எல்லாம் பிக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் எதனா தப்பாக சொல்கிறேன் அப்படின்னா என்னை கரெக்ட் பண்ணுங்கள் கமெண்ட்டில் சொல்லி. இதுவும் அதே தான், சின்ன பார்ட்ஸ்லாம் அழகாக பிக் பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்கள் நினைக்கிறேன். அண்ட் இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா டூல் கிட். இது ஆக்சுவலாக இது ஒரு ஃபுல் டூல் கிட் செட்டு. இதை வச்சு நீங்கள் எந்த ஃபோனோட ஸ்பேர் பார்ட்ஸ் வேணாலும் மாற்றலாம், எந்த ஃபோன் வேணாலும் சர்வீஸ் பண்ணலாம். அதுக்கான இது எதுக்குன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா இதை நான் ஃபிங்கரில் மாட்டிட்டு ஃபோனில் வச்சு இது பண்ணிக்கலாமோ, அதாவது ஒருவேளை இந்த மாதிரி ஒரு விஷயமோ. ஓகே, இது அப்படி தாங்குதுங்க. மேபி அதுக்கு தான் நினைக்கிறேன். ஐ எம் நாட் ஷுர் அபவுட் தட். இந்த ஃபோனை தான் நான் சர்வீஸ் பண்ணேன்னா பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா சுத்தமாக சார்ஜே ஏறலை. அதனால தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மைன்யூட் ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர். இது மைன்யூட் ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவரு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30 mm. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக இந்த ஸ்க்ரூ ட்ரைவருக்கு பேர் டார் ஸ்க்ரூ ட்ரைவரோ டாரெக்ஸோ சம்திங் ரிலேட்டட். ஓகேங்களா, எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இந்த டொமைன் ரிலேட்டடாகவே நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் இதை பற்றி தெரியும். நீங்கள் எனக்கு வந்து இது ஒரு நேமும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு இதை காட்டுறேன். இது என்ன நேமு, இது சம்திங் அது டார் 6 டார் எக்ஸோ கரெக்டாக தெரியல. அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் நேம் இது ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் பார்த்தாலே தெரியுது.
இது வந்து மைனஸ் ஸ்க்ரூ ட்ரைவரு. இதுவும் ஸ்டார் தான். பட் இந்த ஸ்டார் வந்து சின்னது, இந்த ஸ்டார் வந்து பெருசு. ஓகே, நமக்கு 5 டைப் ஆஃப் ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருக்காங்க. இது பேர் தெரியல, இதுக்கு பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில். அண்ட் ஃபைன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஃபோனோட கவர் ஓப்பன் பண்ணுறதுக்கான டூல் இது. இதை வச்சு ஃபோனோட சைடில் அப்படியே ஃபுல்லாக இது ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் இது வரையும் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ரிஸ்க் எடுக்கிற ஃபோன் OnePlus 5. ஸோ பிலீவ் இன் யுவர் செல்ஃப், அதுதான் நான் பண்ண போகிறேன். அண்ட் இந்த டூலும் அதுக்கு தான் நினைக்கிறேன். இது எதுக்குன்னு எனக்கு தெரியல. இதோட பர்பஸ் உங்களுக்கு தெரிஞ்சது நான் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் ஓப்பனிங் டூலாம் இது என்ன ஓப்பனிங் டூல்னு தெரியல. மேபி இதோட யூசேஜ்லாம் நான் மறுபடியும் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான், நான் முன்னாடி காமிச்ச மாதிரி ஒரு பிக்கர் டூல் இது தெரியல, இதோட பர்பஸும் தெரியல. நிறைய விஷயங்கள் எனக்கு இதில் தெரியல மக்களே. நீங்கள் தான் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு எனக்கு சொல்லுங்கள். இது மறுபடியும் ஆல்ரெடி ஃபோன் ஓப்பன் பண்ணுற டூல் தான் இதுவும். எனக்கு என்ன டவுட்னா, எதுக்கு ஒரே பர்பஸை பூர்த்தி செய்கிறதுக்கான டூல் 4-5 கொடுத்து வச்சுருக்காங்க வேறு சைஸில் எனக்கு தெரியல. ஒருவேளை டிஃப்ரெண்ட்டாக ஃபோன் வைஸ் வேரி ஆகுமோ என்னமோ. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான், ஃபோனை ஓப்பன் பண்ணுறதுக்கான டூலு. இந்த சிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கிட்டார் வாசிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த இது மாதிரி இருக்குது, வாசிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இதோட பர்பஸும் பார்த்தீங்கன்னா அதை கழட்டுறதுக்கு தான். இந்த சைடில் ஓப்பன் பண்ணி இப்படி கழட்டுவாங்க, அதுக்கு தான். ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் யூடியூப் வீடியோஸ்லேயே. இதோட பர்பஸ் வந்து அதுதான். பட் சில டூல்ஸ் எனக்கு புரியல. இந்த டூலோட பர்பஸ் என்ன, இந்த டூலோட பர்பஸ் என்ன, இந்த டூலோட பர்பஸ் என்ன, மற்றதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த டூலோட பர்பஸ்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் இதோட பர்பஸ்லாம் என்னென்னு எனக்கு புரியல. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாராலையும் எல்லா தொழிலும் பண்ண முடியாது, எல்லாராலையும் எல்லாமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு தாட் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட நான் இந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொன்னப்போ அவங்க இதான் சொன்னாங்க, ஏன் எல்லாமே நீயே பண்ணணும்னு நினைக்கிற, எல்லாமே எல்லாராலையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னென்னா, இது வந்து இப்போ எல்லாமே நமக்கு வந்து யூடியூப்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு எல்லா விஷயமும் நம்ம யூடியூப்லேயே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தாட். அதில் வந்து சக்சீட் ஆகலன்ற செகண்டரி. பட் நான் ட்ரை பண்ணுறேனே, என்னால் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு விஷயம் நீங்கள் ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு அது தெரியும், அது வேலைக்கு ஆகுமா இல்லையான்னு. நீங்கள் ட்ரை பண்ணாமலே அந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. அதுதான் இப்போ என் ஃபோனை வந்து நான் ரிஸ்க் எடுத்து நானே இதோட சார்ஜிங் டாக்கையும் ஹெட்ஃபோன் ஜாக்கையும் நான் மாற்ற போகிறேன். இந்த ஸ்பேர் பார்ட் ஆர்டர் பண்ணிவிட்டேன், அது வந்துட்டுருக்கு. அது நான் தனியாக அன்பாக்சிங் போடணுன்னு நினைக்கல, ஏன்னா அது வந்து சின்ன ஸ்பேர் பார்ட் தான். அது வந்து நான் டேரெக்டாக இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான வீடியோவே நான் அப்லோட் பண்ணுவேன். அப்போ நான் உங்களுக்கு அதெல்லாம் தெளிவாக நான் காட்டுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் மணி வாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அது ஒரு தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். ஸோ அடுத்த vlogல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. பாய்.